channel. Now, Banumika. Ellar eppadi irkeenga? Hope you all doing good. And neenga nammaloada channel first time paakringna marakam subscribe panikonga. And kooda or bell icon irukku adhiyum click panikonga. Appo dhaan na poora videos vande ungalku ovvoru time notifications kaatum illaina kaataadhu. Nammaloada channel la vande rombave or simple ana romba or effective ana easy ana or remedy dhaan vande prepare panikka porom. Full body golden glow oil vande prepare panikka porom. Okayla? So indha oil vande 13 vayasula irundhu neenga use pannalam. 13 years la irundhu use pannalam adukkum keela vandu vendam and in the oil pathina ungala face ku mattum use pananum appadina vandu face ku neenga use pannikalam appadi illaina overall body kuda neenga use pannikalam okay la regular ah daily use pannalam before bath okay kulikkiradhukku munadi ungala face liyo overall body liyo apply pannite or 5 minutes vandu nalla massage panikonga and the oil vandu skin ku absorb aagum so absorb aagna piragu neenga or 1 hour or 2 hour kalichu neenga vandu soap potto illa herbal bath powder potto illa body wash potto neenga vandu bath eduthukalam regular ah use panninga nammoda skin tone vandu nalla improve panni kudukalam main ah skin la irukkuriya tanning vandu nalla reduce panni kudukalam and nammoda face la vandu indha stubborn marks irukulaya dark spots irukku black marks irukku and hyperpigmentation irukalam idella nalla remove panni nammoda skin ah vandu nalla brightness kondu varalam nalla glowing kondu varalam main ah nammoda skin tone vandu improve panni kudukalam okay la romba super ah irukku podu and indha oil la vandu veru moone moone vishayangal dhaan vandu add panikka porom so andha moone vishayangalume paathina kerala ayurvedic remedies la vandu adhigapadiya use pannuvaanga okay indha kerala skin care la vandu adhigapadiya use pannuvaanga so andha moone vishayangal vachi dhaan vandu prepare panikka porom andha moone vishayume vandu உங்களுக்கு ஈஸியா அவேலபிள் ஆ கிடைக்கும் ஓகே சோ வாங்க இப்ப இந்த ফুল பாடி கோல்டன் க்ளோ ஆயில் வந்து எப்படி प्रिபெயர் பண்ணனும் எப்படி யூஸ் பண்ணனும் வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க வீடியோக்குள்ள போலாம் சோ இந்த கோல்டன் க்ளோ ஆயிலுக்கு ஃபர்ஸ்ட் தேவையான பொருள் பாத்தீங்கன்னா வெட்டி வேறு ஓகேங்களா எவ்வளவு வேணாலும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம் இது வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும் இது கூட நம்ம வந்து ஆல்மண்ட் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம் பாதாம் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படி இல்லேன்னா நீங்க வந்து ஆலிவ் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம் இப்போ இத வந்து நல்லா வந்து mix பண்ணிக்கோங்க இது கூட நம்ம வந்து கஸ்தூரி மஞ்சள் வந்து ஆட் பண்ணிக்கலாம் அதையும் நீங்க எவ்வளவு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம் and கடைசியா இது கூட நம்ம வந்து லிக்கரைஸ் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அதிமதுரம் வந்து ஆட் பண்ணிக்கலாம் அதுமே நீங்க வந்து எவ்வளவு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம் இப்போ நல்லா வந்து mix பண்ணிக்கோங்க இந்த oil வந்து ஒரு 2 நாள் வந்து அப்படியே விட்டுறலாம் இந்த வெட்டி வேரா இருக்கட்டும் இந்த கஸ்தூரி மஞ்சளா இருக்கட்டும் அதிமதுரமா இருக்கட்டும் இதெல்லாம்மே வந்து நல்லா mix ஆகணும் நல்ல essence எல்லாம் அந்த oil ல இறங்கணும் சோ 2 நாள் வந்து அப்படியே வச்சிருங்க இந்த oil வந்து நல்லா ஊறணும் room temperature லயே ஒரு 2 நாள் அப்படியே விட்டுருங்க ஓகே ஒரு 2 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயாச்சு அந்த எசன்ஸ்லாம் பாருங்க அந்த ஆயில நல்லாவே இறங்கி இருக்கு ஆயிலோட கலரே பாருங்க ஒரு மாதிரி yellow கலர்ல இருக்கு இல்லையா சோ நம்மளோட ஆயில் ரெடி ஆயிருச்சு இப்போ இத வந்து பாட்டல்ல நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம் சோ गाइस நம்மளோட ফুল பாடி கோல்டன் க்ளோ ஆயில் வந்து ரெடி ஆயிருச்சு சோ இந்த மாதிரி வடிகட்டி அந்த ஆயில மட்டும் தனியா எடுத்துக்கோங்க and இந்த ஆயில வந்து உங்களோட ரூம் டெம்பரேச்சர்ல ஒரு 1 மந்த் வரைக்கும் நீங்க ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி பாட்டில் இல்லேனாலும் பரவாயில்லை நீங்க வேற கண்டெய்னர்ஸ்ல கூட நீங்க ஸ்டோர் பண்ணிக்கலாம் நம்மளோட ফুল பாடி கோல்டன் க்ளோ ஆயில் வந்து ரெடி ஆயிருச்சு நீங்களே பாத்தீங்க ரொம்ப ஈஸி சோ இத வந்து உங்களோட ரூம் டெம்பரேச்சர்ல ஒரு 1 மந்த் வரைக்கும் நீங்க ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் ஓகேங்க சோ இந்த ஆயில நம்ம வந்து வெட்டி வேறு வந்து ஆட் பண்ணிருக்கோம் அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதிமதுரம் வந்து ஆட் பண்ணிருக்கோம் and கடைசியா வந்து கஸ்தூரி மஞ்சள் வந்து ஆட் பண்ணிருக்கோம் ஓகேங்களா சோ இந்த வெட்டி வேறு வந்து நம்மளோட ஸ்கின் டோன நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும் and நம்மளோட ஸ்கின்ல வந்து ஸ்கார்ஸ் எல்லாம் இருந்துச்சுனா உங்களுக்கு நல்லா ரிடூஸ் பண்ணி கொடுக்கும் and பிக்மெண்டேஷனை வந்து நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும் ஸ்கினுக்கு வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும் and மெயினா ஆன்டி ஏஜிங்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நம்மளோட ஃபேஸ்ல வந்து ரிங்கிள்ஸ் இருந்தா அதெல்லாம் ரிடூஸ் பண்ணி கொடுக்கும் and இது கூட நம்ம வந்து அதிமதுரம் வந்து ஆட் பண்ணிருக்கோம் உங்க எல்லாருக்குமே தெரியும் லிக்கரைஸ் வச்சு நிறைய ரெமடிஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிருப்போம் இதெல்லாமே வந்து கேரள ஆயுர்வேதிக் ரெமடிஸ்ல வந்து அதிகப்படியா யூஸ் பண்ணுவாங்க இந்த அதிமதுரம் வந்து நம்மளோட ஸ்கின் டோனை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும் and நான் சொன்ன மாதிரி நம்மளோட ஃபேஸ்ல வந்து டிஸ்கலரேஷன்ஸ் இருந்தா நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும் and கடைசியா இது கூட வந்து கஸ்தூரி மஞ்சள் வந்து ஆட் பண்ணிருக்கோம் நேச்சுரல் ஆன்டிசெப்டிக் ஸ்கின் டோனை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும் சோ அதுக்காக இந்த மூணு விஷயங்களையுமே வந்து ஆட் பண்ணிருக்கோம் and இது கூட நம்ம வந்து ஆல்மண்ட் ஆயில் வந்து ஆட் பண்ணிருக்கோம் பாதாம் ஆயில் வந்து ஆட் பண்ணிருக்கோம் பாதாம் ஆயில்ல வந்து வைட்டமின் இ வந்து அதிகமா இருக்கு நம்மளோட ஸ்கினுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் ஸ்கினை வந்து நல்லா ஹைட்ரேட் பண்ணி கொடுக்கும் நல்லா சாஃப்ட் அண்ட் சப்பலா வந்து மெயின்டெய்ன் பண்ணி கொடுக்கும் and அதுமே நம்மளோட ஃபேஸை வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும் சோ அதுக்காக இத்தனை விஷயங்களையுமே வந்து ஆட் பண்ணிட்டு கோல்டன் க்ளோ ஆயில் வந்து ப்ரிபேர் பண்ணிருக்கோம் சோ இந்த ஆயில் வந்து நான் சொன்ன மாதிரி பிஃபோர் பாத் வந்து யூஸ் பண்ணிட்டு ஒரு 1 ஹவர் 2 ஹவர் கழிச்சு நீங்க வாஷ் பண்ணிக்கலாம் இந்த ஆயில் வந்து யூஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்மளோட ஃபேஸ் வந்து நல்லா க்ளீனா இருக்கணும் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க ஜஸ்ட் கொஞ்சமா வந்து அப்ளை பண்ணா போதும் ரொம்ப சொத சொதன்னு வந்து அப்ளை பண்ண வேண்டாம் ஜஸ்ட் ஒரு ஃபியூ டிராப்ஸ் வந்து அப்ளை பண்ணிட்டு மசாஜ் பண்ணா போதும்
ஸோ இப்போ நம்ம ஃபேஸில் இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ யூஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். ஜஸ்ட் கொஞ்சமாக தான் நான் யூஸ் பண்ணுறேன். என் டார்க் சர்க்கிள்ஸ் இருந்துச்சுன்னா அங்கேயுமே அப்ளை பண்ணிக்கோங்க. என் நிறைய பேருக்கு வந்து மவுத் சுற்றி பிக்மெண்டேஷன் இருக்குதுன்னு சொன்னீங்க, அங்கேயுமே வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு 5 minutes வந்து ஜென்டிலாக வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. இந்த ஆயில் வந்து நம்மளோட ஸ்கின்குள்ளே வந்து அப்சர்வ் ஆகணும், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளோட ஸ்கின் டோன் வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும், நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். ஸோ ஆல்மண்ட் ஆயில் இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஆலிவ் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வந்து நல்லா மசாஜ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து இதை அப்படியே விட்டுருங்க, ஒரு 1 hour 2 hour கழித்து நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், நான் என்னோடய ஃபேஸில் வந்து அப்படியே விட போகிறேன். ஒரு 2 hours கழித்து நான் வந்து வாஷ் பண்ணிப்பேன். அண்ட் இந்த கோல்டன் க்ளோ ஆயில் வந்து எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இவ்வளோ தூரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் கீப் வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங். டேக் கேர் அண்ட் பை.